உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் 7 நாளில் அடைந்து விடலாம். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் 7 நாட்களில் அடைந்து விடலாம். உங்களின் கோரிக்கைகள் எப்படி 7 நாட்களில் உங்கள் வசம் ஆக்கலாம் என்று பார்ப்போம். அதற்கு முன் எங்களின் பதிவுகளை பார்க்கும் நீங்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்களின் ஆதரவு எங்களுக்கு எப்பொழுதுமே தேவை என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயம் உங்களிடம் ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலும் அதனை நீங்கள் தாராளமாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். நாம் விரும்பியதை 7 நாட்களில் நம்மிடம் வந்து சேர இதைவிட எளிய ஒரு வழி எதுவுமே இல்லை என்று கூட சொல்லலாம். முதலில் உங்களுக்கு என்ன தேவை என்பதனை முடிவு செய்து கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு பணம் வேண்டுமா அல்லது நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டுமா, அதேபோல் வீடு, வண்டி, வாகனம், வேலை இப்படியாக எது முதலில் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை ஒரு வெள்ளை நிற தாளில் சிவப்பு நிற பேனாவை கொண்டு சுருக்கமாக எழுதி கொள்ளுங்கள். எனக்கு சொந்த வீடு அமைய வேண்டும், நான் விரும்பிய வேலை கிடைக்க வேண்டும், எனது கடன் தீர வேண்டும், நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், குழந்தை வரன் வேண்டும் என எப்படியாக உங்கள் கோரிக்கைகளை மிகவும் சுருக்கமாக 21 முறை எழுதி அந்த தாளை ஒரு சிறிய கவரில் போட்டு உங்கள் தலையணைக்கு அடியில் வைத்து விடுங்கள். இப்படி நீங்கள் எழுதும் பொழுது ஒரு தடவைக்கு ஒரு கோரிக்கையை மட்டுமே நீங்கள் அந்த தாளில் எழுதிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த தாளில் உள்ளதை 21 முறை சத்தமாகவோ அல்லது மனதுக்குள்ளாகவோ படித்த பிறகு மீண்டும் அதனை தலையணைக்கு அடியில் வைத்திடுங்கள். இதை நீங்கள் படிக்கும் பொழுது முடிந்தவரை உங்கள் பக்கத்தில் யாரும் இல்லாமல் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். இப்படி நீங்கள் விரும்பி கேட்கும் எந்த ஒரு கோரிக்கையுமே நியாயமானதாக இருக்க வேண்டும். இதை மட்டும் கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். இப்படி நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அது கண்டிப்பாக செயலாக மாறும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. காரணம், நாம் நல்லதை நினைத்து ஒரு செயலில் ஈடுபடும் பொழுது நமக்கு நடப்பது எல்லாமே நல்லதாகவே இருக்கும். ஒரு செயலினை தொடங்கும் பொழுதே அது நடக்குமா நடக்காதா என்ற எண்ணத்துடன் செயல்பட்டோம் என்றால் கண்டிப்பாக நாம் விரும்பியதை எப்பொழுதுமே நம்மால் அடைய முடியாமலேயே போய்விடக்கூடும். ஆக இந்த மெத்தட்டை தொடர்ந்து 7 நாட்களுக்கு செய்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களின் இந்த கோரிக்கை நிறைவேறுவதற்குண்டான அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய துவங்கிவிடும். ஆக முழு நம்பிக்கையோடு சிரமம் பாராமல் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இன்றைய பதிவில் நாங்கள் கொடுத்த இந்த குறிப்புகளை முயற்சி செய்து பார்த்து பயனடைந்தவர்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு பதிவோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.